வெல்கம் டு சுட்டி குட்டி ஸ்டோரிஸ். கர்ஜிக்க முடியாத சிறிய டிராகன் டெய்சி. அழகான வண்டல்களும் தென்றலுடன் நடக்கும் நதிகளும் அமைந்த ஒரு அமைதியான பள்ளத்தாக்கில் டெய்சி என்ற சிறிய டிராகன் வாழ்ந்தாள். மற்ற டிராகன்கள் போல் பெரியதோ பயமுறுத்தும் கர்ஜனைகளோ இல்லை. அவள் சிறியவளாகவும் பச்சை நிறம் கொண்டவளாகவும் பட்டாம்பூச்சி போல இலகுவான சிறகுகளுடன் இருந்தாள். ஆனால் அவளால் கர்ஜனை செய்ய முடியவில்லை. அதுவே அவளின் குறையாக தெரிந்தது. ஒவ்வொரு நாளும் டிராகன் பள்ளியில் அனைத்துடி டிராகன்களும் வானத்தை கிழிக்கும் அளவிற்கு கர்ஜித்தார்கள். ப்ரூனோ என்ற தைரியமிக்க சிவப்பு டிராகன் மரங்களை அதிரச் செய்தான். மற்றொரு பெண் டிராகன் லூனா அற்புதமாக கர்ஜிப்பாள், ஒரு புயல் போல். ஆனால் டெய்சி, அவள் வாயை திறந்தால் மென்மையான ஹம் என்ற ஒலி மட்டுமே வந்தது. மற்ற டிராகன்கள் அவளிடம் நேரடியாக சிரிக்கவில்லை. ஆனால் அவளது சிறு இதயம் நொறுங்கியது. ஒரு இரவு மெதுவாக கண்ணீர் சிந்தியவாறு டெய்சி காட்டின் வழியாக பறந்தாள். எங்கே என் கர்ஜனை இருக்கிறதோ என்று தேடினாள். அந்த வேளையில் ஒரு சிறிய அணில் இளஞ்சிவப்பு நிற விஷமுள்ளில் சிக்கிக்கொண்டு அழுது கொண்டிருந்தது. டெய்சி மெதுவாக தனது ஹம் ஒலியை பாடினாள். அதை கேட்டதும் முட்கள் தளர்ந்து அகண்டன. அந்த அணில் டெய்சிக்கு ஒரு அழகிய பொருளை பரிசளித்தது. அடுத்ததாக ஒரு கிளையில் ஒரு சிறிய பறவை கிஞ்சுவாடி இருந்தது. டெய்சி அதன் அருகில் வந்து மீண்டும் மென்மையாக ஹம் செய்தாள். காற்று அவள் பாடலை தூக்கி கொண்டு பறவையை மெல்ல தரையில் இறக்கி வைத்தது. அவளது ஒலி ஒரு மந்திரம் போல இருந்தது. மீண்டும் தனது பள்ளத்தாக்கிற்கு திரும்பிய போது டிராகன் பள்ளி குழப்பத்தில் மூழ்கியிருந்தது. காற்றில் அவர்களது நெருப்பு பயிற்சி கற்கள் சிதறியிருந்தன. அதை சரி செய்ய ப்ரூனோ கர்ஜித்தான். ஆனால் நிலைமை மிகவும் மோசமானது. பிறகு டெய்சி முன்னே வந்து பெருமையாக செய்தாள். கற்கள் அமைதியாக உளிர்ந்தன. அவள் மிகவும் பெருமை உடையவளாக உணர்ந்தாள். மற்ற எல்லா டிராகன்களும் டெய்சியின் அற்புதத்தை அதிசயித்து பார்த்தனர். அப்போது ப்ரூனோ மெளடமாக சொன்னான், இது ஒரு கர்ஜனை இல்ல, அதைவிட சிறந்தது. லூனா சொன்னாள், அது ஒரு வரம் என்று. அந்த இரவு டெய்சி ஒரு உண்மையை உணர்ந்தாள். எப்போதும் பெருமைதான் வலிமையை தருவதில்லை. சில நேரங்களில் மென்மையான ஓசைகள்தான் மிகப்பெரிய மாயத்தை உண்டாக்கும் என்று செய்தவாறு கனிவாக உறங்கினாள்.